வணக்கம். பரபரப்பு மீடியாவின் பிற்பகல் 2 மணி IST நேர செய்தி தொகுப்புடன் நான் கீர்த்தி. பிற்பகல் செய்தி தொகுப்பில் முதலில் தலைப்புச் செய்திகள். சீன வெளியுறவு அமைச்சு அவசர சந்திப்புக்கு அழைத்த ஜப்பானிய தூதரும் அவர் கூறிய பதிலும். ரஷ்ய ராணுவத்தை உக்ரைனுக்குள் இழுப்பதற்காக உக்ரைன் ராணுவத்தின் ஒரு படைப்பிரிவு ரஷ்யாவுக்கு ஊடுருவலாம் என்கிறது ரஷ்ய அரசு தொலைக்காட்சி. இன்னும் 3 மாதங்களில் தாய்வானை கைப்பற்றும் முயற்சியில் சீனா இறங்கும் என்று ஊகம் வெளியிட்டுள்ளார் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இனி எமது பிற்பகல் செய்தி தொகுப்பின் விரிவான செய்திகளை பார்க்கலாம். சீன வெளியுறவு அமைச்சு சீனாவுக்கான ஜப்பானிய தூதரை அவசர சந்திப்பு ஒன்றுக்கு வருமாறு இன்று அழைத்து அவரை எச்சரித்தது. அதற்கு சீன தூதரும் அதிர வைக்கும் பதிலை கூறியுள்ளார். ஜப்பானின் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே கூறிய கருத்து ஒன்று தொடர்பாகவே ஜப்பானிய தூதர் அழைக்கப்பட்டார். ஜப்பானின் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே தாய்வானை சீனா கைப்பற்றினால் ஜப்பானோ அமெரிக்காவோ சும்மா பார்த்து கொண்டிருக்காது, உடனடியாக சீனாவுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். சீனாவுக்கான ஜப்பானிய தூதர் ஹிடியோ டருமியை சீன வெளியுறவு அமைச்சின் அலுவலகத்தில் சந்தித்தவர் சீனாவின் துணை வெளியுறவு அமைச்சர் ஹுவா சுன்ஜிங். அவர் ஜப்பானிய தூதரிடம் கூறிய போது, உங்கள் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே கூறிய கருத்துக்கள் எல்லை மீறும் கருத்துக்கள். இது சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள ராஜதந்திர உறவுகளை பாதிக்கக்கூடியது. சீனாவின் உள்நாட்டு விஷயத்தில் தலையிடுவதற்கு ஜப்பானில் உள்ள யாருக்கும் அதிகாரம் கிடையாது என்றார். ஜப்பானிய முன்னாள் பிரதமரின் கூற்று சீனாவின் இறையாண்மைக்கு சவால் விடும் விதத்தில் உள்ளது. சீனாவின் ஒரு பகுதியாக உள்ள தாய்வானின் தவறான உரிமை கோரலுக்கு துணை போகும் விதத்தில் உள்ளது. இது தொடர்பாக நாம் ஜப்பான் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு உள்ளது என்றும் சீன அமைச்சர் எச்சரித்தார். ஜப்பானின் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே சீனா பற்றிய கருத்துக்களை கூறியது தாய்வானின் தேசிய கொள்கை ஆராய்ச்சிக்கான அமைப்பின் கருத்தரங்கின் போது. அந்த கருத்தரங்கில் நேற்று காணொலி மூலம் கலந்து கொண்டு ஜப்பானிய முன்னாள் பிரதமர் பேசும்போது, தாய்வான் எல்லை அருகே சீனாவின் ராணுவ நடவடிக்கைகள் சீனாவை ராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கும். தாய்வான் விஷயத்தில் சீனா தவறான விதத்தில் போவதை நிறுத்தாவிட்டால் மிக மோசமான பின்விளைவுகளை சீனா சந்திக்கலாம் என்று எச்சரிக்கை செய்தார். அத்துடன் சீனா தற்போது அதிக எண்ணிக்கையில் விமானங்களை தாய்வானை நோக்கி அனுப்புவது ஒரு ராணுவ சாகசம் என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். அது பற்றி நான் சீனாவில் உள்ளவர்களுக்கு, முக்கியமாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குக்கு ஒரு எச்சரிக்கை கூற விரும்புகிறேன். நீங்கள் செய்வது ராணுவ சாகசம் கிடையாது. அது ராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உங்களை பாதாளத்தில் விழவைக்கும் என்றார் ஜப்பானிய முன்னாள் பிரதமர். இந்த பேச்சை கேட்டபின் தான் சீனாவுக்கான ஜப்பானிய தூதர் அவசர சந்திப்புக்காக அழைக்கப்பட்டார். சீன துணை வெளியுறவு அமைச்சின் குற்றச்சாட்டுக்கு பதில் கூறிய ஜப்பானிய தூதர் ஹிடியோ டருமி, சீனா ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஜப்பானிய முன்னாள் பிரதமர் கூறியது ஜப்பானில் உள்ள பெரும்பாலானவர்களின் எண்ண ஓட்டத்தை தான். சீனாவின் நடவடிக்கைகள் பற்றி ஜப்பானில் கருத்து கூற அனைவருக்கும் கருத்து சுதந்திரம் உள்ளது. ஜப்பானின் முன்னாள் பிரதமர் தமது கருத்தை கூறியுள்ளார். அதில் தவறு ஏதும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நீங்கள் ஜப்பானுக்கு வந்து ஜப்பானிய மக்களுடன் பேசினால் பெரும்பாலான மக்கள் இதே கருத்தை தான் சொல்வார்கள். சீனாவின் ஒருதலைபட்சமான நடவடிக்கைகளை ஜப்பானியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சுதந்திரமாக கருத்து கூறுவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் அதற்கு ஜப்பான் அச்சப்பட போவதில்லை என்று கூறிவிட்டு சென்றார் ஜப்பானிய தூதர். உக்ரைன் ராணுவம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ரஷ்ய எல்லைகளுக்குள் ஊடுருவு முயற்சியில் இறங்கலாம் என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் கருதுகிறது என ரஷ்ய அரசு தொலைக்காட்சி ருசியா 1 இன்று தகவல் வெளியிட்டுள்ளது. அரசு ஊடகம் இப்படி தகவல் வெளியிட்டுள்ளதால் அதை ரஷ்ய அரசு கூறும் தகவலாகவே எடுத்துக் கொள்ளலாம். ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அடிக்கடி பேட்டி கொடுக்கும் ரஷ்ய தொலைக்காட்சி ருசியா 1 தான். அவர்களது கூற்றின்படி தற்போது டொன்பாஸ் பகுதியில் அதிக எண்ணிக்கையில் 1,00,000க்கும் மேற்பட்ட உக்ரைன் துருப்புகள் உள்ளன. இவர்கள் டொன்பாஸ் பகுதிக்குள் ரஷ்ய ராணுவத்தை வரவைக்க வேண்டுமென்றால் தமது ராணுவத்தின் ஒரு சிறிய படைப்பிரிவை ரஷ்ய எல்லைக்குள் ஊடுருவ வைப்பார்கள் என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு கருதுகிறது. அவர்கள் அப்படி ஊடுருவி விட்டு திரும்பினால் ரஷ்ய ராணுவம் டொன்பாஸ் பகுதிக்குள் இறங்குவதை தவிர்க்க முடியாது போகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த காரணத்துக்காக ரஷ்யா தமது எல்லைகளில் 1500 ராணுவ டேங்கள், ராணுவ கவச வாகனங்கள், ஆட்லரி பீரங்கிகள் ஆகியவற்றை நிறுத்தி வைத்துள்ளது. ரஷ்ய ராணுவ உளவுத்துறை FSBயின் எல்லை பிரிவு உக்ரைன் ராணுவம் ஊடுருவுவதற்கு வாய்ப்பு உள்ள இடமாக ஒரு இடத்தை குறித்து கொடுத்துள்ளது. அந்த இடம் போக்சார் நகரில் இருந்து செல்லும் கண்டிமிரோகா நெடுஞ்சாலை. உக்ரைன் ரஷ்ய எல்லையில்
ரஷ்யாவுக்கு உள்ள அந்த எல்லையோடு இந்த நெடுஞ்சாலை உள்ளது. நெடுஞ்சாலையின் நீளத்தில் 56வது கிலோமீட்டரில் இருந்து உக்ரைன் எல்லை வருகிறது. அதிலிருந்து 19 கிலோமீட்டர் உக்ரைன் எல்லைக்கு மிக அருகிலும், அதன் பின் 30 கிலோமீட்டர் உக்ரைன் எல்லையிலிருந்து சற்று விலகியும் அந்த ரஷ்ய நெடுஞ்சாலை உள்ளது. இதில் தான் உக்ரைன் ராணுவத்தின் ஒரு சிறிய பிரிவு ஊடுருவ வாய்ப்பு உள்ளதாக ரஷ்ய ராணுவ உளவுத்துறை FSB கணித்துள்ளது என்று கூறுகிறது ரஷ்ய அரசு ஊடகம் ருசியாவான். டொன்பாஸில் இன்றுள்ள நிலையில் ஒரு சிறிய பொறியும் பெரிய நெருப்பாக மாறிவிடலாம். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனா மற்றும் தாய்வான் தொடர்பாக ஊகம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அவரது ஊகத்தின்படி சீனா தாய்வானை கைப்பற்றும் முயற்சியில் இன்னும் சில மாதங்களில் இறங்கும். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்த பேட்டியில் சீனாவின் பெய்ஜிங் நகரில் நடக்க உள்ள குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் முடியும் வரை தாய்வான் மீது சீனா தாக்குதல் நடத்தாது. குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் முடிவடைந்த பின் சீனா துரிதமாக தாக்குதல் முயற்சியொன்றை செய்யும் என்று நான் ஊகிக்கிறேன் என்றார். வர்த்தக உலகில் எனது ஊகங்கள் அப்படியே பலிக்கும் என்று பலர் கூறுகிறார்கள். இந்த ஊகம் பலிக்கும் என்று நான் நம்புகிறேன் என்றும் தெரிவித்தார் டொனால்ட் ட்ரம்ப். இந்த ஊகத்தை எந்த அடிப்படையில் கூறுகிறீர்கள் என்றொரு கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கொடுத்த பதில், அமெரிக்க கூட்டுப்படைகளின் 45வது தளபதியாக இருந்த முறையில் அதை என்னால் உணர்ந்து கூற முடியும் என்று தெரிவித்தார். அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தில் நாட்டின் ஜனாதிபதி தான் கூட்டு பாதுகாப்பு படைகளின் தளபதியும் கூட. இப்போது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே உறவுகள் எப்படி உள்ளன என்று அவரிடம் கேட்டபோது அவர் கொடுத்த பதிலில் மிக மிக மோசமான அளவில் அமெரிக்க சீன உறவுகள் உள்ளன. இதற்கு முன் ஒருபோதும் அமெரிக்க சீன உறவு இவ்வளவு மோசமாக இருந்ததில்லை. இதற்கு தற்போதைய அரசின் நடவடிக்கைகள் தான் காரணம். நான் ஜனாதிபதியாக இருந்தபோது சீனாவுக்கு எதிராக எவ்வளவு கடுமையாக நடந்து கொண்டேன் என்பது உலகத்துக்கே தெரியும். அப்போது சீன விமானங்கள் தாய்வான் வான் பாதுகாப்பு அடையாளப்படுத்தல் மண்டலத்துக்கு ஒருபோதும் சென்றதில்லை. அதற்கு காரணம், தாய்வானின் வான்பகுதிக்கு அருகே பறந்தால் அமெரிக்க ஜனாதிபதி என்ற முறையில் நான் என்ன நடவடிக்கை எடுப்பேன் என்பது சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குக்கு தெரியும். அதனால் தான் தாய்வான் வான் பாதுகாப்பு அடையாளப்படுத்தல் மண்டலத்துக்கு அருகே அவர் ஒருபோதும் சீன விமானங்களை அனுப்பி வைக்கவில்லை. ஆனால் இப்போது தினம் தினம் சீன விமானங்கள் தாய்வான் எல்லைக்கு அருகே சென்று திரும்புகின்றன. அதற்கு காரணம், அமெரிக்க தலைமை இப்போது பலமான தலைமையாக இல்லை என்பது சீனாவுக்கு நன்றாகவே தெரியும் என்று தெரிவித்தார். அவர் கூறுவது ஒரு வகையில் உண்மைதான். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இருந்த காலத்தில் தாய்வானின் வான் எல்லைக்கு அருகே சீன விமானங்கள் பறந்தது 2 தடவைகள் தான். அந்த 2 சம்பவங்களும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்தவை. அது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் தீவிர பிரச்சார வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காலம். அதற்கு முன் அவரது ஆட்சியில் சீன விமானங்கள் ஒரு தடவை கூட தாய்வான் வான் பாதுகாப்பு அடையாளப்படுத்தல் மண்டலத்துக்கு உள்ளே பறந்ததில்லை. ட்ரம்ப் 2017ஆம் ஆண்டு ஜனவரியில் இருந்து ஜனாதிபதியாக இருந்தவர். இப்போது அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவில் நடக்க உள்ள குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் முடிந்த பின் சீனா உடனடியாக தாய்வானை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபடும் என ஊகித்துள்ளார். சீன ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் முடிவடைவதற்கு இன்னமும் சுமார் 3 மாதங்கள் மட்டுமே உள்ளது. அவரது ஊகம் பலிக்கிறதா பார்க்கலாம். நீங்கள் பார்த்தது பரபரப்பு மீடியாவின் பிற்பகல் 2 மணி IST நேர செய்தி தொகுப்பு. எமது அடுத்த செய்தி தொகுப்பு இன்று இரவு 8 மணி IST நேரத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.